ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு மணிஸ் டெய்லி. இந்த விளாக்ல ஒரு சிம்பிளான ஒரு குட்டி யோகா பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி லைஃப்க்கு ரொம்பவே அவசியமானது. இதை பண்ணுறக்கு ஒரு ப்ரெஸ் பண்ணுற டைம் கூட ஆகாது. ஏரில் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா பொல்யூஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும், டஸ்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் நம்ம எப்போவாவது வெளியில் போயிட்டு வரும்போது நம்ம ஃபேஸு ஸ்கின்னெல்லாம் வந்து பார்த்தா டஸ்ட்டாகவே இருக்கும். அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. நம்ம வந்ததும் ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம், இல்லைன்னா குளிச்சுப்போம். இப்படி வெளியில் இருக்கிற டஸ்ட்டை நம்ம குளிச்சோ ஃபேஸ் வாஷ் பண்ணியோ க்ளீன் பண்ணிடுறோம். ஆனால் நாஸ்ட்ரல் வழியாக உள்ளே போகிறத டஸ்ட் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது இல்லை. அது எப்போ க்ளீன் பண்ணுறோன்னா, எப்போவாவது சளி பிடிக்கும்போது அந்த சளி சிந்தும்போது வெளியெடுக்கும்போது தான் அந்த சளி வழியாக நம்ம க்ளீன் பண்ணுறோம். இந்த மாதிரி மூக்கு துவாரங்கள்லேயும் நுரையீரல்லையும் ஸ்டோர் ஆகிற டஸ்ட்டை இந்த மாதிரி பஸ்திரிக்கா பிராணாயாமா யோகா பண்ணி ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். வீடியோவில் ப்ளே ஆகிட்டு இருக்கிற குட்டியை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டரோட டாக்டர் தான். அவள் குழந்தைக்கு அப்படி தான் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கா. இதனால குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி சளியும் பிடிக்காது. மூக்கில் வந்து இருக்கிற டஸ்ட்டு, நுரையீரலில் இருக்கிற டஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகா பண்ணுறதுனால ஈஸியாக க்ளீனாக வெளியில் வந்துடும். என் சனுக்கு கோல்டு பிடிச்சப்ப இதையே தான் நானும் அவனை வந்து செய்ய சொன்னேன். அவன் செஞ்ச பிறகு இது ரொம்பவே பெட்டராக ஃபீல் பண்ணான். மெடிசனே இல்லாமல் வந்து அவனுக்கு கோல்டு க்யூர் ஆச்சு. எனக்கு சளி பிடிச்சப்பவும் சரி, நானும் சரி பண்ணி பார்க்கலான்னு தான் நான் பண்ணினேன். ஆனால் என்னோடய சிஸ்டரோட டாக்டர் செய்யும்போதோ என் சன் செய்யும்போதோ என்னால் ஃபீல் பண்ண முடியல. நான் செய்யும்போது தான் இதில் இவ்வளோ மேஜிக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஃபீல் ஆச்சு. இப்போது நான் ரெகுலராகவே வந்து பார்த்தா காலையிலேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த பிராணாயாமா செஞ்சிட்ருக்கேன். இதை பண்ணுறதுனால ப்ரீத்திங் அந்த டே ஃபுல்லாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். லங்ஸு ஹார்ட்டோட ஃபங்க்ஷனும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி சளியும் பிடிக்காது குழந்தைகளுக்கு. ஸோ குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை பழக்கப்படுத்துங்க. அடிக்கடி சளி பிடிக்காது. இது ரெகுலராக டெய்லியும் பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் வாரத்தில் 3 நாள் 4 நாளாவது இதை கண்டிப்பாக பண்ணணும். கண்டிப்பாக வெளியில் போயிட்டு வரப்போ கண்டிப்பாகவே பண்ணணும். ஏன்னா வெளியில் தான் அவ்வளோ ஏர் பொல்யூஷன் இருக்குது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா குழந்தைங்க வந்து சளியை சிந்தி வெளியே எடுக்க மாட்டாங்க. நம்மளும் மெடிசன் ஊற்றியே வந்து சளியை சரி பண்ணணும்னு நினைப்போம். காலையில் எழுந்ததுமே குழந்தைகளை ஃபேஸ் வாஷ் பண்ணி வச்சுட்டு ப்ரஷ் பண்ண வச்சுட்டு எம்டி ஸ்டமக்லேயே இதையும் வந்து குழந்தைகளுக்கு நல்லா பழக்கப்படுத்தி விட்டால் குழந்தைகளுக்கு அந்த நுரையீரலில் இருக்கிற சளியும் வெளியில் வந்துடும். அவங்களுக்கு வந்து அடிக்கடி சளியும் பிடிக்காது. குழந்தைங்கிட்ட இதை காட்டி இதை பண்ணு அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க பண்ண மாட்டாங்க. பெரியவங்க நம்ம பண்ணால் தான் நம்மகிட்டேருந்து குழந்தைங்களும் கற்றுக்குவாங்க, நம்மளும் பண்ணலான்னு சொல்லி பண்ணுவாங்க. இதை பண்ணுறதுக்காக யோகா பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாம். இதை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குற நேரம் கூட ஆகாது, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் போடுற நேரம் கூட ஆகாது, ப்ரஷ் பண்ணுற நேரம் கூட ஆகாது. நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு பிராணாயாமம் ஒரு 2 டைம் 3 டைம் நீங்கள் பண்ணிங்கனாலே போதும். உங்களுக்கு வந்து அந்த நோஸ் வந்து எவ்வளோ ஃப்ரீயாக ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். இது ரொம்பவே அவசியமானதும் கூட. குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெடிசின் ஊற்றி சளியை சரி பண்ணுறதுக்கு இப்படி இயற்கையாகவே சளியை சரி பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிற தொந்தரவும் இருக்காது. எங்கள் வீட்டில் நானும் என் சன்னும் இதுதான் பண்ணிகிட்ருக்கோம் டெய்லியும். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்களும் என்ன மாதிரியே சூப்பராக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிராணாயாமம் பண்ணும்போது மூக்கு துவாரத்தில் ஒரு மூக்கு துவாரத்து வழியாக நல்லா மூச்சு நல்லா இழுத்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு மூக்கு துவாரத்தின் வழியாக வேகமாக மூச்சை வெளியே விடணும். பஸ்திரிக்கா பண்ணும்போது அப்படித்தான் 2 கையும் நல்லா மேலே தூக்கிட்டு ப்ரீத்திங் நல்லா பண்ணிவிட்டு ப்ரீத் அவுட் பண்ணும்போது வேகமாக ப்ரீத் அவுட் பண்ணணும். இந்த வேகம்தான் இந்த 2 பிராணாயாமலையும் ரொம்ப முக்கியம். திரும்ப யோகா செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க. இது யோகாவாக நினச்சா யோகா தான். இது நம்ம நுரையீரலோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கவும், நமக்கு அடிக்கடி சளி பிடிக்காமல் இருக்கிறக்கும் இது ஒரு மேஜிக். ஸோ இந்த மேஜிக்கை நீங்கள் எல்லோரும் செய்யுங்க. குழந்தைக்கு கண்டிப்பாக பழக்கப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை செஞ்சு நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணிங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.